ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வைஷ்ணவி சேனல். இன்னைக்கு நம்ம ஸ்லைம் வச்சு விளையாட போகிறோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். மகத் சாப்பிட்டீங்களா? ஏன் சாப்பிடல இன்னும்? நீங்கள் ஸ்கூலுக்கு என்ன போகலையா? இன்னும் ஸ்கூல் ஓப்பன் பண்ணல, இன்னும் உன்னை ஸ்கூல்லே சேர்க்கலை. இது நல்லா இருக்கா ஸ்லைமு விளாட்றக்கு? எவ்வளோக்கு வாங்கினீங்க இந்த ஸ்லைம் ஒரு டப்பாவை? 20 rupees. நீங்கள் தான் ஸ்லைம் சேவிங்களே, ஹவு டு மேக் ஸ்லைம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிங்களே, அது க்ளேவா? சரி, ஸ்லைம் நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டலாமா? ஓகேவா மகர்? வைஷு விளையாண்டே இருக்கிறோம். ஸோ லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.